புத்தாண்டின் இசை விருந்தாய் இந்த ஆம்பிளிஃபையரில் உள்ள சவுண்ட் டெஸ்ட் உங்களுக்கு பதிவு செய்கிறேங்க. இந்த ஆம்பிளிஃபையர் ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் தாங்க. இது நாம் ரெடி பண்ண ஆம்பிளிஃபையர் கிடையாது. நம்மக்கிட்ட ஆல்ட்ரு பண்ணி ஆடியோ குவாலிட்டிக்காக வந்த ஆம்பிளிஃபையர் தாங்க. நாம் சேஞ்ச் பண்ணி ரிசல்ட் எடுத்திருக்கிறோம். ஒரு சில பார்ட்ஸுகளை மட்டும்தான் சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். மற்றபடி மீதி எல்லாமே அவங்க ரெடி பண்ணி கொண்டு வந்த மணிக்கு அப்படியே தாங்க இருக்குது. நான் ஆல்டர் ஒர்க்கும் பேஸ்டபுள் போர்டும் தாங்க இதுக்கு மேட்ச் பண்ணேன். இந்த LM3886 ஐசி பயன்படுத்தப்பட்ட இந்த ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரில் நான் ஆல்ட்ரு பண்ண ஏரியான்னு சொன்னால் இந்த இடம் தாங்க. இந்த ஐசிக்கு இந்த இடத்துலையும் இதுக்காக பேஸ்டபுள் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா வசந்த் ஆடியோஸோட i3 பேஸ்டபுள் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பேஸ்டபுளுக்கும் அந்த ஐசிக்கும் மேட்ச் பண்ணுமுன்ன போதும்னு ஆயிடுச்சுங்க. அதிக நாட்கள் இதுக்காக செலவு பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவும் சிரமம் எடுத்து தான் இந்த பேஸ்டபுளை அந்த ஐசிக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறான். ஸ்டீரியோ எஃபெக்ட் மட்டும் இல்லை, ஆடியோவோட கிளாரிட்டிக்காகவும் தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி தாங்க இதை ஃபைனல் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் மனோ ஆடியோஸ். நாம் இன்னைக்கான வீடியோ பதிவில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆம்பிளிஃபையரில் ஃப்ரண்ட் பேஜில் என்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறோம், பேக் சைடில் என்ன இருக்குது, இன்டீரியரில் என்ன யூஸ் பண்ணியிருக்கோன்னு சொல்லி பார்க்கலாங்க. வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஆம்பிளிஃபையர் நான் ரெடி பண்ணது கிடையாதுங்க. ரீஒர்க்குக்காக நம்மக்கிட்ட வந்த ஆம்பிளிஃபையர் தாங்க. இந்த ஆம்பிளிஃபையரோட சொந்தக்காரர் நம்மளுடைய மனோ ஆடியோஸோட கஸ்டமர்ஸ் தாங்க. 1 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சாதா கேபினெட்டில் போட்டு LM3886 2 ஐசி போட்டு ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் நம்மளுடைய அந்த கஸ்டமருக்கு ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். அந்த கஸ்டமருக்கும் நல்ல ஒரு பிடித்தமான இசையத்தான் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்திருக்குது. அந்த ப்ராப்ளம் வந்த உடனே நம்மளுடைய அந்த கஸ்டமர் நம்மளை தொடர்பு கொண்டு பார்த்துருக்காங்க. முடியலை அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அங்கே கொண்டு போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. அங்கேயும் எவ்வளோ பில் பண்ணாங்கன்னு சொல்லி தெரியலைங்க. ஆனால் திரும்ப நம்மளுடைய கஸ்டமர் வீட்டில் ப்ளே பண்ணி பார்க்கும்போது முதல்ல இருந்த சவுண்ட் குவாலிட்டி வேறு, இப்போ இருக்கிற குவாலிட்டி வேறு அப்படின்னு சொல்லி சுத்தமாக அவருக்கு பாட்டு கேட்கவே பிடிக்கலைன்னு சொல்லி வெறுத்து போய் உக்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் திரும்ப சேலம் பக்கத்தில் ராசிபுரம் எங்கேயோ கொண்டு போய் இந்த ஆம்பிளிஃபையரை சர்வீஸ்க்காக கொடுத்துருக்குறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் சாதா கேபினட்டாக இருந்த அந்த ஆம்பிளிஃபையரில் உள்ள பார்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி வேறு கேபினட்ஸுக்கு சேஞ்ச் பண்ணி LM3886 2 ஐசி கொண்ட ஒரு ஸ்டீரியோ போர்டையும் நான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்த அந்த டிரான்ஸ்ஃபார்மரையும் பயன்படுத்தி வேறு ஒரு பேஸ்டபுளை போட்டு ஆல்ட்ரு பண்ணி ஃப்ரண்ட்டில் அக்கர்லிக் சீட்டெல்லாம் போட்டு வியூ லைட்லாம் கொடுத்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் திரும்ப வீட்டுக்கு ப்ளே பண்ணி பார்த்துருக்குறாங்க. அப்போவும் அவருக்கு ஆடியோவோட அவுட்புட் ரிசல்ட் சுத்தமாக சாட்டிஸ்ஃபைடு ஆகாமல் இருந்திருக்குது. மனுஷன் வெறுத்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இடையில நான் ஊடாலேயே ஒரு 4 நாள் மொபைலை ஆன் பண்ணி வச்சுருந்தேங்க. அந்த சமயத்தில் நம்மளுடைய கஸ்டமர் நம்மளை தொடர்பு கொண்டு பிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி உங்களை மொபைலில் தொடர்பு கொள்ள முடியாதனால நான் படாத பாடுபட்டேங்க. நீங்கள் இந்த ஆம்பிளிஃபையர், அதாவது LM3886 கொண்ட இந்த ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரில் நீங்கள் முதல்ல என்ன சவுண்ட் குவாலிட்டி எடுத்து கொடுத்தீங்களோ அதே அவுட்புட் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனாலும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்த அந்த ஆடியோ குவாலிட்டி அவுட்புட் வரல, எனக்கு சுத்தமாகவே பாட்டு கேட்க பிடிக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே நானும் கொரியர் அனுப்பிச்சி வைங்கன்னு சொல்லி பார்த்தேன். நான் ரெடி பண்ணி கொடுத்த ஆம்பிளிஃபையர் வேறு, அவங்க ரெடி பண்ணி திரும்ப ரீஆல்ட்ரு பண்ணி நம்மக்கிட்ட அனுப்புன ஆம்பிளிஃபையர் வேறு. திரும்ப அவங்க எப்படி ஆடியோ ரசித்து கேட்பாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியுங்க. அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஆம்பிளிஃபையருக்கு வேறு ஒரு பேஸ்டபுள் நான் ஆட் பண்ணி முழுக்க LM3886 போர்டில் பவர் ஆம்பிளையும் ஆல்ட்ரு பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டை கொண்டு வந்துட்டேங்க. அந்த ஆடியோ அவுட்புட் ரிசல்ட்டை உங்களுக்கு இந்த வீடியோவில் ப்ளே பண்ணுறேங்க, நீங்களும் கேட்டு பாருங்கள். இப்போ இந்த ஆம்பிளிஃபையரோட ஃப்ரண்ட் பேஜ், இன்டீரியர் எல்லாமே காமிச்சிட்டு உங்களுக்கு ஆடியோ டெஸ்ட்டுக்கு நான் போகிறேங்க. இப்போது நாம் ஏசி பவரை ஆன் பண்ணலாங்க. ஓல்டு சாங்கை ப்ளே பண்ணுறேங்க.
2 8 இன்ச் ஸ்பீக்கர் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மெமரி கார்டில் உள்ள சாங்ஸ் தாங்க ப்ளே பண்ணுறேங்க. பேலன்ஸ் கண்ட்ரோல் வந்து 2க்கும் சென்டராக இருக்குங்க. இது வந்து ட்ரிபிள் கண்ட்ரோலுங்க. இது லெஃப்ட் ரைட் சேனலோட வால்யூம் கண்ட்ரோல். இப்போ லெஃப்ட் சைட் சேனல் மட்டும் பாட வைக்கலாங்க. இந்த டான்சிங் லைட்டோட மூவிங்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒன் சைடு தான் பாடிக்கிட்டு இருக்குதுங்க. ஒன் சைடு கட் ஆயிடுச்சு, லெஃப்ட் சைடு மட்டும் பாடுதுங்க. இப்போ ரைட் சைடு மூவ் பண்ணுறாங்க. இப்போ மேலே உள்ள டான்சிங் லைட்டு மூவிங் ஆகுது. ஒன் சேனல் தான் பாடுது ரைட் சைடு. இப்போ சென்டராக வைக்கிறேங்க. இது வந்து பேலன்ஸ் கண்ட்ரோலு. அடுத்து லெஃப்ட் சைடு மாற்றுறேங்க கண்ட்ரோலை, பேலன்ஸ் கண்ட்ரோலை. இப்போ மிடில் இருக்குதுங்க. அடுத்ததான் நம்ம வேறு சாங் போட்டு ப்ளே பண்ணி பார்க்கலாங்க. இந்த ஆம்பிளிஃபையரில் உள்ள ஃப்ரண்ட் பேஜ், இன்டீரியர், பேக் சைடு எல்லாம் காமிச்சிட்டு நான் வந்து ஆடியோ டெஸ்ட்டுக்கு வந்து போகிறேங்க. இப்போது வீடியோவோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். அடுத்ததாக இன்னொரு சாங் வந்து ப்ளே பண்ணுறேங்க. இதுவும் இந்த மெமரி கார்டில் தாங்க ப்ளே ஆகிக்கிட்டு இருக்குது. Play by USB drive. லெஃப்ட் சைட் சேனல். ரைட் சைட் சேனலில் கேட்டுட்டு இருக்கீங்க.
வாழுகிற வாழ்க்கையெல்லாம் சீதனமா தந்து விட்டேன். தாலி ஒண்ணு போட்ட பின்னே இந்த கதை உங்ககிட்ட வாழுகிற வாழ்க்கையெல்லாம் சீதனமா தந்து விட்டேன். அடுத்ததா ஒரு புது சாங்ஸ் போட்டு இந்த ஆம்பிளிஃபையரில் பேஸ் ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அடுத்ததா நம்ம வேறு சாங் வந்து ப்ளே பண்ணுறோங்க. இப்போ ப்ளே பண்ணலாங்க. ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ மனதோடு ஊஞ்சலாடுதோ. தினம் உறங்காமல் வாழுதே சுகம் உறவாட தேடுதே உன் நெஞ்சமே ஓராயிரம் சுகம் இது. ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ மனதோடு ஊஞ்சலாடுதோ. இப்போ ரைட் சைடு வந்து பேலன்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ ரெண்டுக்கும் சென்டராக வைக்கிறாங்க. மாலை நேர காற்று அதில் நாடும் தென்னங்கீற்றே மாலை சூடினாலும் என்னையாளும் தெய்வமே. காதல் தேவி எங்கே தேடும் நெஞ்சம் அங்கே தேரில் போகும் தேவதை நேரில் வந்த நேரமே என் உள்ளம் இன்னும் FM mode. Play by USB drive. வானி போடுதே. ஒரு ராகம் பாடலோடு காது கேட்டதோ மனதோடு ஊஞ்சலாடுதோ. ஏதோ நூறு ஜன்மம் ஒன்று சேர்ந்து வந்த சொந்தம் பாடும் காலம் யாவும் துணையாக வேண்டும். லெஃப்ட் சைட் சேனலில் கேட்டுட்டு இருக்கீங்க. ஜீவனாக கேட்குதே சேர்ந்து
ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ மனதோடு ஊஞ்சலாடுதோ. அடுத்ததா ஒரு புது சாங்ஸ் போட்டு இந்த ஆம்பிளிஃபையரில் உள்ள பேஸ் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். 2 ஸ்பீக்கர் தான், L+R சேனல் தாங்க. இப்போ சாங்ஸை வந்து ப்ளே பண்ணுறாங்க. இப்போ வேற பென்ட்ரைவில் வந்து இந்த சாங் வந்து ப்ளே பண்ணுறாங்க. Play by USB பேஸ் drive. கண்ட்ரோல் வந்து ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க. பேலன்ஸ் கண்ட்ரோல் வந்து மிடில் சென்டர் பாயிண்டாக வச்சுருக்குறாங்க. ட்ரிபிளும் பாதியில் வச்சுருக்குறாங்க. ட்ரிபிள் வந்து இப்போ ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க. பேஸும் ஃபுல்லாக இருக்குது.